தனியா இருக்கிறேன். ஒண்ணுதான் எடுத்துக்கிறேன். அப்படின்னா Marked a location. அண்ணா வச்சிருப்பாங்க. 2017 எதுவுமே கிடைக்கடா எனக்கு. என்னடா பாட்டு எதுவுமே இல்ல. Let's go. Marked a location. பாட்டு கிடைச்சிச்சு. பாட்டுலாம் வந்தா நீங்க எடுத்துக்கடா. எனக்கு வேணாம் உனக்காச்சும் கேடிக்கிறேன். ஆசிப் அம்மா கூப்பிடுவாரு. நான் ஒரு மேட்ச் போட்டு போயிட்டு தான் நான் ஊருக்கு போயிட்டு தான் பார்த்தேன். நாளைக்கு தான் சுஃபிலாம் ஆட வரது இல்லையா? M249 கிடைச்சிருச்சு. வாங்க வந்துருக்கேன். நீ சாப்பிட்டா சாப்பிட்டா I got supplies. Defend the mark. Marked a vehicle. நீ ஓட்ட சரி. நான் பேண்டேஜ் பண்ண போட்டுறேன் ஒரு சைடு. Marked a location.
அதான் நான் ஓட்ட போ இப்போ போடவா ராசி எடுத்துக்கா ஆரி போன வளர்க்கறது ஈ பாரி போ இது என்ன பண்ணா ஒரு Marked a location. இருக்கா நாங்க இல்ல நாங்கலாம் இல்ல இருக்கடா இந்த கொடுக்குறேன் நீ உனக்கு நான் பேக்கப்ல கவர் பார்த்துருக்கேன் போட்டேன் வைப்பான் கொஞ்சம் கொடு வைப்பான் கொடு வா ஃப்ரிட்ஜா ஓகே அடி உழுவுது இங்க இருக்கான் ஃப்ரிட்ஜ்ல இருக்கானா ஃப்ரிட்ஜ் மழை தானே ஓகே அந்த அபார்ட்மெண்ட் ஓகே இங்க இருக்கான் மாப்பிள்ள பாத்துட்டேன் Marked a location. நீயா போட்டல அவன் போட்டானா சமைட்டு தான் டேமேஜ் பாரு Watch out!
ஓகே ஓகே ஓகே. டிரைவிங் எப்படி? வெயிட்டேஜ் கிடக்கு எடுத்துக்க வேண்டாம். ஓகே ஓகே, நான் பேண்டேஜ் மட்டும் போடுறேன். இந்த நாய் ஓட்டானா? ஓகே, வந்துட்டேன். ஓடு. பின்னாடி இங்க அடிக்கிறான். Marked a location. நான் அடிக்கிறேன். நீ போட்டு அடிச்சனே நாங்களாம் கொஞ்சம். ஆஹா, Watch out! எஸ் எஸ். மாதிரி சொல்ல முடியாது இதுல. ரெக்கார்டு போடுறீங்களா? போடு, வேற லெவல. இப்ப இதுலயா? இதுல ஸ்டோரேஜ் ரெக்கார்ட் பண்றேன். திரும்பி தேவையான மட்டும் வச்சு டெலிட் பண்ணுவான். அடிக்கிறாங்களப்பா டீம்மேட். இவன் அடிச்சது. ஓ, அடுத்த நாக் அவுட் 2 நாக் அவுட் போட்டிருக்கான். ஏறி வந்துடும்.
போட்டாங்களா? நீ போடாத, நான் பார்த்தேன். நான் வந்துட்டேன். மேட்சே முடிச்சு.